பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆமா பேர் ஆசம் பேர் சீரியஸா. ரெண்டு பேரும் பக்கத்துல நின்னாங்கன்னா வந்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கு. அது அந்த போட்டோஸ் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்ஸ் எல்லாம் மாஸ் மாஸ் மாஸ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ், எங்க கேங்லயே ஃபர்ஸ்ட் மேரேஜ், அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு பாக்குறதுக்கு.